1967 தமிழகத்தின் சென்னையில் ஒரு இசை குடும்பத்தில் பிறந்த இவரது குடும்பத்தில் வறுமை வாட்டியது. இவரது தந்தைக்கோ தனது மகனை பெரிய இசைக்கலைஞராக்க ஆசை இருந்தது. ஆனாலும் ரகுமானுக்கு 9 வயது நடக்கவே அவரது தந்தையும் சில நாட்களுக்கு பிறகு இறந்து விட்டார். அதன் பிறகு இவரது வாழ்க்கை மிக கடினமாக இருந்தது. அவருக்கு 3 சகோதரிகள் இருப்பினும் தனது குடும்பத்தின் சுமைகளை நினைத்த அவருக்கு தனது 25 வயது வரை தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அதிக முறை வந்தது. தனது பள்ளி பருவத்துல நிறைய இசைக்கலைஞரோடு சேர்ந்து வேலை செய்யவும் ஆனா அந்த சமயத்துல ஸ்கூல்ல அவங்க அம்மா கிட்ட ஒண்ணு உங்க பையனை படிப்பை பார்க்க சொல்லுங்க, இல்லனா மியூசிக்க பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு தாயோட கஷ்டத்தை உணர்ந்த இவரு நைட் நேரத்துல ஸ்டுடியோ போய் ஒர்க் பண்ணிட்டு காலை நேரத்துல பள்ளிக்கு போகவும் செஞ்சிருக்காரு. தன்னோட சிறிய வயசுலயும் சில விளம்பரங்களுக்கு இசை அமைக்கவும் செய்யறாரு. எல்லாமே ஹிட் ஆகவும் செய்து இவரோட இசை திறமையை புரிந்து கொண்ட டைரக்டர் மணிரத்னம் முதன்முறையா ரோஜா என்ற படத்துல மியூசிக் டைரக்டர் அறிமுகப்படுத்துறாரு. அதன் பிறகு அதுல அவர் வெளிப்படுத்தின இசை திறமை காரணமா இசை உலகத்துல கொடிகட்டி பறக்கவும் செய்யறாரு. நம்ம இந்தியாவிலே ஆஸ்கர் விருதோட கோல்டன் குளோப் விருதும் பாப்டா விருதும் வாங்கினது இவர் மட்டும்தான். தன்னோட வாழ்க்கையில பல சிக்கல்களை சந்திச்சு என்னால சாதிக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில சாதித்த ரகுமான் சாரோட திறமை பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.